இந்த மாதிரி டிஸ்கூலில் பைக்கில் பிரேக் பிடிக்கும்போது கீச்சுன்னு சொல்லி சவுண்ட் வந்துச்சுன்னா அது எப்படி ஒரு பைசாவோட செலவே இல்லாமல் சரி பண்ணு சொல்லி இந்த விட நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ நான் உங்களுக்கு செக் பண்ணுறதுக்காக இந்த வண்டி நான் இப்போ ஓட்டி காட்டுறேன். ஓட்டும்போது அதில் எந்த மாதிரி சவுண்ட் வருது அப்படிங்கிறத நீங்களே லைவாக பார்க்கலாம். இப்போ நான் பிரேக் பிடிக்கும்போது எப்படி கீச்சுன்னு சவுண்ட் வருது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கீச்சுன்னு சவுண்ட் வருது. இதை நம்ம எப்படி சரி பண்ணலாம்னு சொல்லி நாம இப்போ பார்த்துக்கலாம். இந்த மாதிரி உங்கள் வண்டியில் சவுண்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த டிஸ்க் பிரேக் இருக்க ஏரியாவில் இருந்தால் சவுண்ட் வந்திருக்கும். அதனால ஃபஸ்ட் அந்த டிஸ்க் பிரேக் ஏரியா பக்கத்தில் உங்கள் வண்டியில் ஒருவேளை ஏபிஎஸ் சென்சார் இருந்துச்சுன்னா அந்த சென்சாரை மட்டும் ஃபஸ்ட்டு தனியாக கழட்டி வச்சுக்கோங்க. அடுத்தது அந்த கேலிபர் மவுண்ட்டை கழட்டுறதுக்காக இந்த இடத்துல போல்ட் இருக்கும், அதை நீங்கள் தனியாக கழட்டிடுங்க. அடுத்ததான் இந்த போது இந்த மாதிரி வெளியில் எடுத்திங்கன்னா இது மட்டும் தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் இந்த கேலிபர் மோடு தனியாக கையில் எடுத்துருங்க. இப்போ அடுத்த இதுதான் பார்த்தீங்கன்னா பிரேக் பேடு. இந்த பிரேக் பேடு தான் கரெக்டாக இந்த இடத்துல இந்த மாதிரி லாக் ஆகி மாட்டியிருப்பாங்க. நம்ம பிரேக் பிடிக்கும்போது இந்த ரெண்டு பிரேக் பேடும் இந்த மாதிரி அமுங்கும் போது வண்டி வந்து நிற்கும். இப்போ நம்ம இந்த பிரேக் பேடை தனியாக கழட்டணும். கழட்டுறதுக்காக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பின் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு பின்னை நம்ம ரிமூவ் பண்ணணும். ஒரு சில வண்டியில் பார்த்தீங்கன்னா அலைன் கீ செட்டப் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி வண்டியில் அலைன் கீ வச்சு நம்ம ரிமூவ் பண்ணிக்கணும். அடுத்ததான் நம்ம இந்த கேலிபர் ஹோல்டரை கழட்டணும். ஹோல்டரை கழட்டுறதுக்காக இந்த சைடை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு இந்த ஹோல்டரை மட்டும் லைட்டாக அந்த மாதிரி எடுத்திங்கன்னா இந்த ஹோல்டர் மட்டும் தனியாக வந்துடும். இந்த மாதிரி சவுண்ட் வந்துச்சுன்னா நம்மள நிறைய பேர் பிரேக் பேடு தேஞ்சிருக்கும், அதனால தான் சவுண்ட் வந்திருக்கும். அதனால் பிரேக் பேடு மாற்றிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா பிரேக் பேடுமே தேவை ஆனாலுமே சவுண்ட் வருது அப்படின்னா அதுக்கு நம்ம ஒரு ரெண்டு சின்ன விஷயம் பண்ணால் போதும் இந்த சவுண்டை நம்மளால் முற்றிலும் நீக்க முடியும். அது என்னன்னா அதில் ஃபஸ்ட் விஷயம் என்னன்னா இந்த கேலிபர் மவுண்ட்டில் இந்த உள்ள நீங்கள் பார்த்தாலே தெரியும் சின்ன சின்ன அழுக்குகள் எல்லாமே இருக்குது. அதை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த ஹோல்டரில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த பிரேக் பேடில் இருக்கக்கூடிய அழுக்குகள் இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த சைடில் எல்லா பக்கமும் அழுக்குகளாக இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணோம். இந்த பிரேக் பேடை நீங்கள் ஒரு துணி வச்சு துடைக்கிங்கன்னா அந்த துணியில் எந்த விதமான ஆயில்கள் எதுவும் ஒட்டாமல் இருக்கிறத நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா பிரேக் பேட் மேலே ஒரு சொட்டு ஆயில் கூட பற்றவே கூடாது. அடுத்தது இதுதான் பார்த்தீங்கன்னா பிஸ்டன் சொல்லுவாங்க. இந்த பிஸ்டன் என்ன பண்ணணும்னா நம்ம இங்கே பிரேக் பிடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதை பார்த்தீங்கன்னா வெளியில் தள்ளும். அந்த டைமில் தான் இந்த இடத்துல மாட்டிட்டு இருக்கு. அந்த பிரேக் பேட் போய் கரெக்டாக இந்த டிஸ்கில் போய் பிடிக்கும்போது வண்டி நிற்கும். அந்த பிஸ்டன் ஒரு இந்த மாதிரி வெளியே வந்துச்சுன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூடர் எடுத்துவோம். அந்த ஸ்க்ரூடர் வச்சு ரெண்டு இதையும் மாற்றி அமுக்குனிங்கன்னா இது மெல்ல மெல்ல உள்ளே போயிடும். ஒரு இது மட்டும் தனியாக அமுக்காதீங்க. ஃபஸ்ட்டு இதை அமுக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அதை அமுக்கும். அப்படி மாற்றி அமுக்குனிங்கன்னா அது இருக்கக்கூடிய இடத்துல பெர்ஃபெக்டாக இதை உள்ளே கொண்டு போய் விட்டுறலாம். அடுத்தது ரெண்டாவது விஷயம் என்னென்னா இந்த மாதிரி கேலிபர் மவுண்ட்டில் இந்த மாதிரி ஒரு ராட் நின்றுட்டுருக்கோம். அந்த ராடில் கொஞ்சமாக கிரீஸ் தடைக்கோங்க. அடுத்தது அந்த கேலிபர் ஹோல்டர்லேயும் இந்த மாதிரி ஒரு ராட் நின்றுட்டுருக்கோம். அந்த ராட்லேயும் லைட்டாக கிரீஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்தது அந்த கேலிபர் ஹோல்டரில் இருக்கிற இந்த ஓட்டையை இந்த மவுண்ட்டில் இருக்கக்கூட இந்த ராடில் ஃபஸ்ட் நீங்கள் உள்ளே விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த சைடில் உள்ளது இந்த ஓட்டைக்குள்ளே உள்ளே விட்டுருங்க. இதில் நம்ம எதுக்காக கிரீஸ் தடையிருக்கோம்னா இந்த பகுதி பார்த்தீங்கன்னா உள்ளே வெளியே இந்த மாதிரி போயிட்டு வரக்கூடியது. அதனால நம்ம கிரீஸ் தடும்போது ஸ்மூத்தாக உள்ளே போயிட்டு வெளியே வரும். அடுத்தது அந்த ரெண்டு பிரேக் பேடையும் அதோட பொசிஷனில் வச்சுட்டு இந்த இடத்துல வரக்கூடிய அந்த பின்னை கனெக்ட் பண்ணி லாக் பண்ணிடுங்க. அடுத்ததான் இந்த ஹோலில் கனெக்ட் பண்ணக்கூடிய இந்த பின்லையுமே கொஞ்சம் கிரீஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை சூப்பராக மாட்டியாச்சு. இப்போ நம்ம இதில் ஃபிட் பண்ணி இதோட அவுட்புட்டை நம்ம செக் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரேக் பிடிக்கும்போது முன்னாடி மாதிரி எந்த விதமான சவுண்டு எதுவுமே வரல. இந்த மாதிரி சவுண்டு எதனால் வருதுன்னா நம்ம வண்டிகளை வெளியில் எடுத்துகிட்டு போகும்போது அந்த பிரேக் பேட் இருக்கக்கூடிய பகுதிகளில் குப்பைகள் சேர்றதுனால இந்த மாதிரி சவுண்ட் வருது. அதனால இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணாலே போதும் சவுண்ட் வராமல் இருக்கும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா உங்கள் வண்டியில் இருக்கக்கூடிய பிரேக் பேடாக அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப தேஞ்சிட்டுனா அதில் இருக்க மெட்டலும் இந்த டிஸ்கில் இருக்கக்கூடிய மெட்டலும் ஒன்று உரசிச்சுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி சவுண்ட் வரும். அந்த மாதிரி சவுண்டு வந்து நீங்கள் கவனிக்காமல் ஓட்டினீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய செலவை ஏற்படுத்தி விட்டுரும். உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சுன்னா இதை நீங்கள் வீட்டிலேயே சரி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா மெக்கானிக்கல் நண்பர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க ஈஸியாக சரி பண்ணி கொடுத்துருவாங்க.